ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரென்னா வீட்டு சமையல். ரென்னா வீட்டு சமையலில் ஹோட்டல் ஸ்டைலில் உதிரியான லெமன் சாதம் தான் பார்க்க போகிறோம். இந்த லெமன் சாதம் ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எளிமையான முறையில் டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ஸ்கூலுக்கு செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த லெமன் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். அந்த சுவையான லெமன் சாதம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். லெமன் சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சுடாய் வந்த பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கிள்ளி வச்ச 2 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்கிற 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். அதுக்கப்புறமா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வறுத்தரலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் லெமன் சாதம் நல்லா கலர் கொடுக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 பழத்தோட சாறு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். அப்போ தான் சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். நம்ம சேர்த்த சாதம், எலுமிச்சம்பழத்தோட சாறு, கலவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையான உதிரியான லெமன் சாதம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு அவ்வளோதாங்க. ரொம்ப சுவையான உதிரியான ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆகிட்டு இந்த சுவையான லெமன் சாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.